உலகத்தோட மிகச்சிறந்த அட்டாக் ஹெலிகாப்டரான அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் கூடிய சீக்கிரமே இந்தியன் ஆர்மியில் இணைய போகுது. 2020 இந்தியன் ஆர்மிக்காக 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வாங்க $930 மில்லியன் இந்தியாவும் யூஎஸ்ஏவும் ஒரு டீல் சைன் பண்ணாங்க. இந்த டீலின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட முதல் அப்பாச்சி ஹெலிகாப்டர் அடுத்த வருஷத்தோட ஆரம்பத்தில், அதாவது 2024 பிப்ரவரியில் இந்தியன் ஆர்மியில் இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே 22 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில் புதுசாக வாங்க போகிற இந்த 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸையும் இந்தியன் ஆர்மியும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இந்த 6 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் போக இந்தியன் ஆர்மிக்காக இன்னும் 11 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் வாங்குறதுக்கான ஒரு ஸ்டடியும் போயிட்டு இருக்கு. இந்த ஸ்டடியோட அடிப்படையில் தான் மேற்கொண்டு இன்னும் 11 அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. உலகத்தோட பெஸ்ட் அண்ட் மோஸ்ட் அட்வான்ஸ்டான அட்டாக் ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்லப்படுற அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை பற்றின சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இப்போ பார்க்கலாம். 4 பிளேடட் ட்வின் என்ஜின் அட்டாக் ஹெலிகாப்டரான அப்பாச்சியை தயாரிக்கிறது அமெரிக்காவோட போயிங் நிறுவனம். AH-64 அப்படிங்கிற பேரில் டெவலப் செய்யப்பட்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் முதலாக பறந்தது 30th செப்டம்பர் 1975 அன்னைக்கு தான். 1981 தான் AH-64 ஹெலிகாப்டர்ஸுக்கு அப்பாச்சி அப்படிங்கிற பேரை வச்சாங்க. அப்பாச்சிங்கிறது நேட்டிவ் அமெரிக்கன் ட்ரைபோட ஒரு பேர், அதாவது அமெரிக்காவில் உள்ள பழங்குடி மக்களுடைய ஒரு இனக்குழுவோட பேர் தான் அப்பாச்சி. ஏப்ரல் 1986 யூஎஸ்ஏவோட பாதுகாப்பு படைகளில் இணைஞ்சது அப்பாச்சி ஹெலிகாப்டர். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸால் பலவிதமான ரோல்ஸை பர்ஃபார்ம் பண்ண முடியும். பலவிதமான ரோல்ஸை பர்ஃபார்ம் பண்ணுற கேப்பபிலிட்டி இருக்கிறதுனால அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸுக்கு ஃப்ளையிங் டேங்க்ஸ் அப்படிங்கிற நிக் நேம் இருக்குது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோட கேப்பபிலிட்டிஸை பற்றி பார்த்தோம்னா, இந்த ஹெலிகாப்டரில் 2 விமானிகள் பயணிக்கலாம். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோடைய ரோட்டர் பிளேட்ஸை 23 mm ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்ஸோடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்கிற விதமாக வடிவமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அப்பாச்சியோட ஏர் ஃப்ரேமை 12.7 mm கன்னோடைய தாக்குதலை தாக்குப்பிடிக்கிற விதமாக வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை சுட்டு வீழ்த்துறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஆயுதங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸில் 30 mm M230 செயின் கன் இருக்குது. இந்த கன்னால் 1200 ரவுண்ட்ஸ் வரைக்கும் ஃபயர் பண்ண முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸில் 16 ஆன்டி டேங்க் ஹெல்ஃபயர் மிசைல்ஸை பொருத்தலாம். இந்த ஹெல்ஃபயர் மிசைல்ஸுக்கு எல்லா விதமான டேங்க்ஸையும் எல்லா விதமான கவச வாகனங்களையும் தாக்கி அழிக்கிற திறமை இருக்குது. இது போக அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸில் 76 70 mm ஏர் டு கிரவுண்ட் ராக்கெட்ஸை பொருத்தலாம். இந்த மிசைல்ஸும் ராக்கெட்ஸும் போக எதிரிகளோட ரேடார்ஸ் மாதிரியான கிரவுண்ட் டார்கெட்ஸை அழிக்க ஏர் டு கிரவுண்ட் மிசைல்ஸும், எதிரிகளோட ஹெலிகாப்டர்ஸ்லேருந்து தற்காத்துக்க அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸில் வெவ்வேறு விதமான ஏர் டு ஏர் மிசைல்ஸும் இருக்குது. அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸில் இவ்வளவு ஆயுதங்கள் இருந்தாலும் அப்பாச்சி ஹெலிகாப்டரோட முக்கியமான காம்போனன்ட் அதோடைய ரேடார் தான். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் பயன்படுத்துறது AN/APG-78 லாங் பவ் ரேடார். இது ஒரு மில்லிமீட்டர் வேவ் ஃபயர் கண்ட்ரோல் ரேடார். இந்த ரேடார் அப்பாச்சி ஹெலிகாப்டரோட மெயின் ரோட்டாருக்கு மேலே பொருத்தப்பட்டிருக்கும். இந்த ரேடாரோட சிறப்பம்சம் என்னென்னா, இதால் ஒரே நேரத்தில் 128 டார்கெட்ஸை ட்ராக் பண்ண முடியும். 16 டார்கெட்ஸை ஒரே நேரத்தில் எங்கேஜ் பண்ண முடியும். வெறும் 30 செகண்டில் இந்த ரேடாரால் அட்டாக்கை இனிஷியேட் பண்ண முடியும். இது தவிர இந்த ரேடார்ஸுக்கு இதை ட்ராக் பண்ணுற டார்கெட்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனை மற்ற அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோடையும் கிரவுண்ட் யூனிட்ஸோடையும் ஷேர் பண்ணுற கேப்பபிலிட்டியும் இருக்குது. இந்த ரேடார் போக இந்த ஹெலிகாப்டரில் இருக்கிற நைட் விஷன் சென்சார், GPS கைடன்ஸ் சிஸ்டம் மாதிரியான பல அட்வான்ஸ்டான டெக்னாலஜிஸ் இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸோட ஃபைட்டிங் கேப்பபிலிட்டிஸை பல மடங்கு அதிகப்படுத்தி இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை உலகத்தோட பெஸ்ட் அட்டாக் ஹெலிகாப்டராக ஆக்கியிருக்கு. அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸ் உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் நடந்த பல்வேறு போர்களில் கலந்துக்கிட்டு அதோடைய கேப்பபிலிட்டியை ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்தியன் ஆர்மியில் இந்த அமெரிக்கன் மேட் அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் மட்டும் இணைய போகிறதில்ல. கூடிய சீக்கிரமே 156 மேட் இன் இந்தியா பிரச்சண்ட் லைட் காம்பேட் ஹெலிகாப்டர்ஸும் நம்மளுடைய இந்தியன் ஆர்மிலையும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லையும் இணைய போகுது. 5000 மீட்டர் உயரத்தில் டேக் ஆஃப் அண்ட் லேண்ட் செய்யப்பட்ட உலகத்தோட முதல் அட்டாக் ஹெலிகாப்டர்ங்கிற பெருமை நம்மளுடைய LCH பிரச்சண்ட்டுக்கு இருக்குது. LCH பிரச்சண்ட் என்னதான் ஒரு லைட் காம்பேட் ஹெலிகாப்டராக இருந்தாலும் இதால் அப்பாச்சி செய்கிற ஆப்ரேஷன்ஸில் கிட்டத்தட்ட எல்லா ஆப்ரேஷன்ஸும் செய்ய முடியும். ஆன்டி டேங்க் ஆப்ரேஷன் செய்கிறதுக்காக பிரச்சண்டில் ஹெலினா ஆன்டி டேங்க் மிசைல்ஸை பொருத்த போகிறாங்க. இது தவிர பிரச்சண்டில் வெவ்வேறு விதமான ஏர் டு சர்ஃபேஸ் மிசைல்ஸ், ஏர் டு ஏர் மிசைல்ஸையும் பொருத்த போகிறாங்க. அப்பாச்சி பிரச்சண்ட் இந்த 2 ஹெலிகாப்டர்ஸும் சீக்கிரமே இந்தியன் ஆர்மிக்காக ஒரு டீமாக சேர்ந்து செயல்பட போகுது. இந்த 2 அட்டாக் ஹெலிகாப்டர்ஸோடைய காம்பினேஷன் எதிரிகளுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ சமீப காலமாக நம்ம நாடு அட்டாக் ஹெலிகாப்டர்ஸில் அதிக கவனம் செலுத்துகிறாங்க. அதுக்கு காரணம் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸோடைய முக்கியத்துவம் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. ஆன்டி டேங்க் ஆப்ரேஷன்ஸில் ஆரம்பித்து கிரவுண்ட் ஃபோர்ஸஸ்க்கு க்ளோஸ் ஏர் சப்போர்ட் கொடுக்குற வரைக்கும் பல விதமான ரோல்ஸை பர்ஃபார்ம் பண்ண அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் தேவைப்படுது. சைனா கிட்ட கிட்டத்தட்ட 300 அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்குது. சைனாவை எஃபிஷியண்ட்டாக கவுண்டர் பண்ணணும்னா நமக்கும் அதிக அளவிலான அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் வேணுங்கிறத நம்ம சரியான நேரத்தில் புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ, பாய்.